என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்பவும் டிஃப்ரெண்டான எக்ஸ்பெரிமெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெல்டிங் மிஷின் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் வந்து கம்பி மத்தாப்பை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வந்து வெல்டிங் அடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண தான் போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டான எக்ஸ்பெரிமெண்ட். ஸோ இதை யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். ஸோ இதை வந்து நம்ம வந்து அடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் பண்ணுறதுக்காக தான். அந்த வெல்டிங் ராடுனா இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வச்சு தான் வெல்டிங் அடிப்பாங்க. ஸோ இதை வந்து கம்பி மத்தாப்பை இந்த ஜாயிண்டில் வந்து வச்சு ஸோ இதை வச்சு வந்து வெல்டிங் வந்து வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தான் ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண போகிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ்னால் எல்லாமே வந்து போட்டாச்சு. அதுக்கடுத்து கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பார்க் அந்த இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கவே கூடாது. ஸோ அதுக்கு கண்ணாடினா வந்து போட்டு தான் ட்ரை பண்ண போகிறோம். சரி, ஓகே. இதில் வந்து கம்பி மத்தாப்பு வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் நிறையா இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நம்மகிட்ட வந்து நிறையா இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், இது வந்து ஸ்பார்க்லர்ஸ். இதனால் வந்து சட அடிக்கும் பார்த்திங்களா, இந்த மாதிரி உள்ள டைப் இது. அதுக்கடுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர்னு நினைக்கிறேன். ஸோ இந்த க்ரீன் கலரில் வந்து வராது. ஸோ இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி நிறையா வந்து நம்மகிட்ட வந்து ஏகப்பட்ட கம்பி மத்தாப்பு இருக்குது. எல்லாத்தையும் வச்சு ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து வெல்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து செட் பண்ண போகிறோம். ஸோ வெல்டிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக தான் இதை யூஸ் பண்ணுறோம். இதை வந்து நம்ம வந்து வச்சு எல்லாத்தையும் செட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கிரவுண்டு ஒன்று இருக்குங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு. இதில் தான் நம்ம வந்து கம்பி மத்தாப்பை வந்து பார்த்திங்கன்னா வைப்போம். ஸோ கம்பி மத்தாப்பை வந்து ஜஸ்ட் வந்து இதில் வந்து பிடிமானம் இருக்குது பார்த்திங்களா, இந்த பிடிமானத்தில் இருக்கிற மாதிரி செட் பண்ணிடுவோம். ஸோ கரெக்டாக வந்து பிடிச்சிக்கிறோம். ஸோ இதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா வெல்டிங் வந்து அடிப்போம். அதுக்கடுத்து இந்த இது இருக்குல்ல, இதை தான் வந்து நம்ம, அதாவது இது மைனஸு கிரவுண்டு. ஸோ எதில் வந்து வெல்டிங் அடிக்க போகிறோமோ அதில் வந்து வைக்கணும். அப்படி வச்சா தான் நம்மளுக்கு வந்து இதில் வந்து அந்த வெல்டிங் வந்து வைக்கும் பொழுது பிடிக்கும். ஸோ அவ்வளோதான். சரி, ஓகே. எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எப்படி ஒரு வெல்டிங் அடிக்க போகிறோம்னா, இந்த மாதிரி ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு கம்பியை வச்சு சைடாப்பில் அடிக்க போகிறோம், அவ்வளோதான். வேறு ரொம்ப நாள் பண்ண போகிறதில்ல. அடிக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுனால தானே. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் செட் பண்ணிக்கிறேன். செட் பண்ணதுக்கு அடுத்து நான் வந்து எப்படி வந்து அடிக்க முடியும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு செடி வளர்க்குறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து விஜய்ஸ் கார்டனிங்னு ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி வந்து மாடி தோட்டத்தை எப்படி உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் நம்ம மாடி தோட்டம், அதாவது ஒரு தனி மனிதன் வந்து ஒரு மாடி தோட்டத்தை எப்படி வந்து உருவாக்குவான், அந்த இதை தான் வச்சு கான்செப்டாக வச்சு தான் அப்படியே வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கேன். மாடியில் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு க்ரோ பேக் எப்படி செட் பண்ணுறது, அதுலேருந்து எப்படின்னா பல காய்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஊனி வச்சு அது ஒவ்வொன்றும் வர வர அப்டேட் வந்து பண்ணிவிட்டு அப்படியே வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ கார்டனிங் சைடு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கண்டிப்பாக அந்த சேனலுக்கு வந்து போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் ஒரு 4-5 வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து ரெகுலராக வந்து அதுலேயும் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து செட் பண்ணியாச்சு. இனிமேல் வந்து வெல்டிங் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுறது தான். இதில் வந்து கிரவுண்டுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கம்பியில் வந்து இந்த மாதிரி வந்து எதில் வெல்டிங் அடிக்க போகிறோமோ கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கனெக்ட் பண்ணிடணும், கிரவுண்டுக்குரியது. அதுபோக இதில் வந்து நம்ம கம்பி மத்தாப்பை வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. கம்பி மத்தாப்பை வந்து கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா முன்னாடி வந்து எதுவுமே இல்லாதனால வந்து அது வந்து டொப்புன்னு வந்து பொரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து கொஞ்சம் அந்த வெல்டிங்கில் அடிக்கும் போல் அந்த கம்பி தான் இருக்கணும். ஸோ அதனால் வந்து கம்பி மத்தாப்பை வந்து முனையை வந்து உடச்சி விட்டுக்கிறேன் கொஞ்சம் போல். ஸோ இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டா போதும். உடச்சி விட்டாச்சு, அவ்வளோதாங்க. இதுக்கு அடுத்து வந்து வெல்டிங் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த இதில் வந்து இந்த இதை தான் வச்சு வந்து பார்த்திங்கன்னா வெல்டிங் வந்து நான் அடிக்க போகிறேன். இந்த மாதிரி வச்சு அடிக்க முடியுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக தான். சரி, ஓகே. நம்ம வந்து சேஃப்டியை வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடியெல்லாம் போட்டுக்கலாம். கண்ணாடி தான் முக்கியங்க. இதை வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து லைட்டாக தெரியுது, இருட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம பார்த்து தான் அடிக்கணும். சரி, ஓகே, இதை ஆன் பண்ணிக்கிறேன். சரி, ஓகே, ட்ரை பண்ணலாம். நான் எப்படி பார்த்துக்கிறேன்.
கம்பி மத்தாப்பு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கங்க, ஒட்டிக்கிருச்சு. கம்பி மத்தாப்பு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஓகே, இந்த கம்பி மத்தாப்பு வேண்டாம், வேறு கம்பி மத்தாப்பை வச்சுட்டு இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி பொரிஞ்சிருது. இருந்தாலும் வந்து அடிக்கலாம். இதில் வந்து வைக்கும் போல இப்போ தான் வந்து எனக்கு அந்த இதில் வந்து எப்படி வந்து வைக்கணும்னு பார்த்துருக்கேன். சரி, ஓகே, படிப்படியாக வந்து வச்சு வந்து இதை எப்படியாவது வந்து வெல்டிங் அடிச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், வெல்டிங் வந்து எப்படி அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தாங்க அடிச்சிச்சு. அதில் வந்து நம்ம வந்து பார்த்து வைக்கிற மாதிரி இருக்கா. நான் ஃபஸ்ட்டு வந்து அதில் ஹீட் வந்து பார்த்திங்கன்னா ஹையாக இருந்துச்சு. ஸோ அதனால் கம்பி மத்தாப்பு எல்லாமே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னடா பொரிஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து ஹீட்டை வந்து கம்மி பண்ணேன். அதுக்கடுத்து ஆம்பையுமே கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக, அது எல்லாமே கம்மியாக வச்சதுக்கடுத்து தான் வெல்டிங்கே கரெக்டாக அடிக்குதுங்க. வெல்டிங் ப்ராப்பராக தான் அடிக்குது. எனக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கனால சும்மா சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கு தான் இது. லைட்டாக வைக்கும் போல் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த பாருங்கள் ஃபுல்லாக விழுந்து வெள்ளையாக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக வெள்ளையாக தாங்க இருக்கும். அது ஃபுல்லாகவே வந்து அந்த கம்பி மத்தாப்போடது தான் தொடச்சி விட்றேன். ஃபுல்லாக வெள்ளையாக வந்து இருந்துச்சு. ஏன்னா பொரிஞ்சது ஃபுல்லாக கம்பி மத்தாப்பு. அது போக எவ்வளோ திட்டாக வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஏன்னா சத்தியமாக எனக்கு வெல்டிங் அடிக்க தெரியாதுங்க. இதில் வந்து ஃபுல்லாக திட்டாக வந்து வச்சு இந்த சைடு வச்சு இங்கனக்குள்ளே நல்லா அடிச்சிருச்சு, இங்கே நல்லா அடிச்சிருச்சு. அதுக்கடுத்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து இங்கனக்குள்ளே நல்லா அடிச்சிருக்கு. அதுக்கடுத்து இங்கனக்குள்ளே வந்து வெல்டிங் அடிச்சிருக்கு. ஸோ சுற்றி அடித்தனால வந்து நல்லா இதாகிடுச்சு. ஆனால் கம்பி மத்தாப்பு வந்து ஒரு 5-6 கம்பி மத்தாப்பு வந்து போயிடுச்சுங்க. ஃபுல்லாக 6 கம்பி மத்தாப்பு கிட்ட அடித்ததுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாச்சு. நான் அதுக்கடுத்து சரி பொரிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அடித்ததுக்கடுத்து நல்லா அடிக்குது. சட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா விழுந்துருச்சு. இதை வந்து எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். ஒரு கோடாரி மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இது ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பர்பஸ். இதை வச்சும் வெல்டிங் அடிக்க முடியும் தான். ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் பிடிக்கலன்னு தான் எனக்கு தோணுது. இந்தா லைட்டாக வச்சோம் அப்படின்னா வருது. ஆனால் வந்து கொஞ்சம் ஓரளவு கரெக்டு. ப்ராப்பராக வந்து அடிக்க தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அடிச்சிடலாம். ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக அடிச்சிடலாம். உடச்சிடலாம். அந்தளவுக்கு நல்லா இருக்குது. சத்துன்னு அடித்து ஒரு கோடாரி மாதிரி இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்ஸ்பெரிமெண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கம்பி மத்தாப்புனா இங்கே வச்சு ஒட்டிக்கிருச்சு. அது எடுக்கவே முடியலங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கம்பி வந்து ஒட்டிக்கிருச்சு பார்த்தீங்களா. அதை வெல்டிங்கை வந்து நல்லா பிடிச்சிக்கிருச்சு. அதுக்கடுத்து எடுக்கவே இல்லை. ஹீட்டு அதிகமாச்சனால எடுக்கவே முடியல. அதுக்கடுத்து எப்படியோ எடுத்துட்டேன். ஆனால் வந்து அதை எடுக்க முடியல. எனக்கே வந்து இது ஒரு புது எக்ஸ்பெரிமெண்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. சரி, ஓகே, இதை யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். இந்த மாதிரி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பெரிமெண்ட் வந்து தீபாவளிக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணேன். ஸ்பார்க்லர்ஸை யூஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா வெல்டிங். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்ச 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.